ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு யூஷன் ஸ்கிப்லிங் பேட். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெல் எப்படி டிக் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். மிஷின்ஸ் வச்சு வெல் எப்படி டிக் பண்ணுறாங்க. சிம்பிளிசிட்டி ஆகுமே, மனுஷங்க டிக் பண்ணுறதை விட மிஷின்ஸ் ஈஸியாக டிக் பண்ணி வச்சிடும். ஸோ பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு அந்த இங்கே ஜேசிபி வச்சு மினி ஜேசிபி வச்சு கீழே கல் இதெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸ் மாதிரி இங்கே க்ரேனில் இறங்குது பார்த்தீங்களா. இது கொஞ்ச நேரத்தில் வரும், கீழே இறங்கும், வெல் கீழே. அது கீழே இறங்கி அந்த தோண்டி வச்சுருக்கிற கல்லாம் அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கிற இது உள்ளே போயிடும். அப்புறம் திருப்பி வந்து ஒரு ஸ்டோர் ஏரியா மாதிரி கல் ஸ்டோர் ஏரியா அங்கே வந்து கொட்டிடுவாங்க கல்லெலாம். அதே மாதிரி தான் அந்த ரிப்பீட்டட் ப்ராசஸ். கொஞ்ச நேரம் பாருங்களேன். மியூசிக் ஸ்டார்டிங் நவ். இதுதான் ரிப்பீட்டட் ப்ராசஸாக நடக்குது. ஜேசிபி க்ரேன் இதுதான் ரிப்பீட்டட் ப்ராசஸ். ஸோ ரிப்பீட்டட் ப்ராசஸாக இருக்குது, அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நடுவில் இந்த மாதிரி நான் பேசுவேன். ஸோ உங்களுக்காக நான் வெளில உள்ள கூட போய் வீடியோ எடுத்துருக்கேன். கண்டினியூஸாக பாருங்கள், நடுவில் வரும். ஸோ இந்த ரவுண்டு நாங்கள் போகிறோம் வெல் கீழே. நாங்களும் கல்லெலாம் எப்படி போதோ அந்த மாதிரி தான் அந்த பாக்ஸில் நின்று போனோம். ஸோ ஒரு நல்ல என்ன சொல்கிறது, ஒரு நல்ல அட்வென்ச்சர் மாதிரி. சொல்லப்போனால் பயமாகவே இல்லை மேலே வந்து கீழே இறங்குறது. ஸோ நான் டெக்ஸ்ட்டில் போட்டிருந்த மாதிரி அங்கே கிரவுண்ட் வாட்டர் போயிருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கிளிப்பிங்ஸ்லாம் வரும். அதுதான் நம்ம போயிருந்தேன். கீழே இறங்கின க்ரேன் இதுதான் கிரவுண்ட் வாட்டர். வெல்குள்ளேருந்து வருது கிரவுண்ட் வாட்டர். நான் காட்டுறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிரவுண்ட் வாட்டர் வரும். ஸோ நான் சொன்ன மாதிரி இங்கே தான் கிரவுண்ட் வாட்டர்லாம் வருது. நான் கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கிரவுண்ட் வாட்டர் வரும், கை வச்சு காட்டுறேன்.
அங்கே ஒரு ஃப்ளோ மாதிரி தெரியுதா, அதுதான் கிரவுண்ட் வாட்டர். ஸோ கிரவுண்ட் வாட்டர் அந்த நோண்டுனா கிரவுண்ட் வாட்டர் இதுதான். இப்போ கொண்டு வந்தால் இதுதான் கிரவுண்ட் வாட்டர், அப்படியே வாட்டர் ஃபால் மாதிரி வரும். இப்போது நாங்கள் மேலே போகிறோம், வெல் விட்டு மேலே வரோம், பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதே க்ரெயினில் தான் மேலே வரும். சொல்லப்போனால் இந்த ஒரு அட்வென்ச்சரஸான ட்ரிப்னே வச்சுக்கோங்களேன். இந்த ட்ரிப் பயமாகவே இல்லை. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய், மீட் யூ இன் நெக்ஸ்ட் வீடியோ.